வணக்கம் நண்பர்களே, வெல்கம் டு பெட்கேர் தமிழ். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பேரட் மீனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மீனை பற்றின ஃபுல் டீட்டெயில், இது எப்படி வளர்க்கலாம், எந்த மாதிரி வளர்த்தா இந்த மீன் வந்து நல்லா வளரும், இந்த மீன் ஃபஸ்ட்டு எங்கேருந்து உருவாச்சு, இது எல்லாமே நம்ம ஃபுல்லாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டீங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு தரவும் நோட்டிஃபிகேஷன் வரும். ஃபஸ்ட்டு இந்த மீனை நம்ம பற்றி தெரிஞ்சுக்கணும்னா, இந்த மீன் வந்துட்டு அதாவது இயற்கையாக உருவானதா இல்லை வந்துட்டு ப்ரீட் பண்ணதான்னு பார்த்தா, இது இயற்கையாக உருவானது கிடையாது. இதை வந்து கிராஸ் ப்ரீடு விட்டு தான் இந்த மீனை வந்துட்டு உருவாக்குனாங்க. இந்த பேரட் மீனில் பார்த்திங்கன்னா நிறையா வகையான மீன்கள் இருக்குது. ஸோ அதில் ஒரு சிலது மட்டும்தான் ஒரிஜினல், மீதி எல்லாமே வந்து ஃபேக்காக தான் ரெடி பண்ணுறாங்க. ஒரிஜினல் மீன் வந்துட்டு என்னென்னு பார்த்தோம்னா, அது வந்துட்டு 4 இல்லைன்னா 5 கலரில் தான் இருக்கும். அதில் முதல் கலர் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலரில் இருக்கும். அடுத்து ரெண்டாவது டைப்பில் என்னென்னா ரெட் கலரில் இருக்கும். மூணாவதில் பார்த்திங்கன்னா இது ரெண்டுமே ரெட்டும் ஆரஞ்சும் கலந்து கொஞ்சமாக டார்க்காக இருக்கிற மாதிரி இருக்கும். 4 பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் இருக்கும். 5 பார்த்திங்கன்னா ஒயிட்டு, 6 வந்து கிரே கலர் இருக்குது. இது ஓகே. அதாவது வந்து ஃபேக் மீனில் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்குறீங்களா? க்ரீன், பர்பிள் இந்த மாதிரி சம்மந்தமே இல்லாத கலரில் நிறையா மீன்கள் இருக்கும். இது எதனால் ஃபேக்குன்னு நம்ம சொல்கிறோம்னா, அதாவது வந்துட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க, கோழி குஞ்செல்லாம் வந்துட்டு கலரில் நினச்சி குட்டி குட்டி கோழி குஞ்செல்லாம் விற்றுட்ருப்பாங்க. அது மாதிரி தான் இதை வந்து சாயத்தில் நினச்சி தான் வைக்கிறாங்க. இது எதனால் வாங்கக்கூடாது அப்படின்னு கேட்டால், அந்த சாயத்தில் நினைக்கிறதுனால சீக்கிரமாக வந்து மீன் இறக்கிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையாவே இருக்குது. இதிலே இன்னும் கொஞ்சம் ஒரு படி மேலே போய் வெள்ளை கலரில் வந்துட்டு பேரட் மீன் இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா உடம்புல டேட்டூ போட்டிருப்பாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா இயற்கைக்கு மாறாக அவங்க வந்துட்டு செய்கிறதுனால அது சீக்கிரமாக மீன் இறக்கக்கூடிய சான்ஸ் வந்து நிறையாவே இருக்குது. அடுத்தது, இந்த மீன் வந்துட்டு ஹார்டியான ஃபிஷ்ஷா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆனால் கண்டிப்பாக வந்துட்டு ஹார்டியான ஃபிஷ் தான். ஸோ இருந்தாலும் பார்த்திங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ அது ஹார்டாக இருக்கோ அது அவ்வளோக்கு அவ்வளோ வந்துட்டு ரொம்பவே ஷையாக ஃபீல் பண்ணும். நீங்கள் புதுசாக அந்த மீனை வாங்கி டேங்க்கில் வச்சிங்கன்னா அது ஏதாவது ஹைடிங் ஸ்பாட்டு தேடி போய் ஒளிஞ்சிக்கும். அப்படி ஹைடிங் ஸ்பாட்டு இல்லைன்னா அது வந்து கொஞ்ச நாள்லேயே இறந்துடும் அந்த மீன். இந்த மீன் வந்துட்டு நம்ம எல்லா மீன் கூட கலந்து வளர்க்கலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்துட்டு கிடையவே கிடையாது. இது பேரட்டாக கூட மட்டும்தான், அதோட இனத்தை கூட மட்டும்தான் கும்பலாக இருக்கும். இன்னும் ஒரு சிலர் நிறைய பேர் வந்துட்டு ஒன்றா சேர்த்து போட்டு வளர்க்குறாங்க. ஸோ அது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஏன்னா வந்துட்டு பை சான்ஸ் வந்துட்டு நல்லா இருக்கிற வரைக்கும் இருக்கும், திடீர்னு வந்துட்டு மற்ற மீனை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ இல்லைனா இந்த மீனே இல்லைன்னா ஸ்ட்ரெஸ் அதிகமாகி இறக்கிறதுக்கும் வாய்ப்பு நிறையாவே இருக்குது. ஒரு மீன் மட்டும் டேங்கில் போட்டு வளர்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஏன்னா இந்த மீன் குரூப்பாக இருக்கிறது தான். நம்ம ஃப்ளோரான் அரோனா மாதிரி இது தனியாலாம் இருக்கவே இருக்காது. அப்படி இன்கேஸ் நீங்கள் வாங்கி போட்டு வளர்த்திங்கனாலும் கொஞ்ச நாள் சர்வே ஆகும், ஸ்ட்ரெஸ் க்ரியேட் ஆகி அப்புறம் இறந்துடும். ஸோ அதனால் நீங்கள் மோஸ்ட்லி இந்த மீனை வாங்கினீங்கன்னா பேராக வாங்குங்க, ஒரு மீன் மட்டும் வாங்காதீங்க. இன்கேஸ் அந்த மீன் ஒரு மீன் இறந்துருச்சுனாலும் இன்னொரு மீன் வந்து டக்குன்னு வாங்கிடுங்க. அடுத்ததாக இந்த மீன் எத்தனை வருஷம் உயிரோடு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 3லேருந்து 5 வருஷம் வரைக்கும் நல்லா உயிரோடு இருக்கும். இதை நீங்கள் பக்காவாக ரொம்பவே கேர் எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 6 to 7 வருஷம் வரைக்கும் உயிரோடு இருக்கும். இந்த மீன் இன்னும் நீங்கள் கேர் எடுத்து நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 8லேருந்து 9 வருஷம் வரைக்கும் இது உயிரோடு இருக்கும். இன்னும் நிறையா பேர் வந்துட்டு 5 வருஷம் 20 வருஷம் 30 வருஷம்லாம் சொல்கிறாங்க. ஸோ அவ்வளோலாம் இந்த மீன் வரவே வராது. இந்த மீனோட லாஸ் ஆஃப் ஃபஸ்ட்லேயே நான் சொல்லியிருப்பேன். நான் இந்த மீன் வந்துட்டு எங்கேருந்து வந்துச்சு, எப்படி வந்துச்சுங்கிறத பற்றி. ஸோ இதை வந்து சிம்பிளாக சொல்லப்போனால் வந்துட்டு இது கிராஸ் ப்ரீடு தான். பேரட் மீன் வந்துட்டு என்னென்ன சாப்பிடும்னா, முட்டை நீங்கள் அவிச்சு போடலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கோழி ஈரல் இருக்குது பார்த்தீங்களா, கோழி ஈரலையும் நீங்கள் வந்துட்டு தண்ணியில் கொதிக்க வச்சு உப்பு எதுவுமே நீங்கள் சேர்த்துக்காதீங்க, அப்படி நீங்கள் போடலாம், சாப்பிடும். அடுத்து நீங்கள் நார்மலாக போடுற ஃபுட்டே கூட நீங்கள் கடையிலேருந்து வாங்கி போடலாம். இது ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து முட்டையும் ஈரலும் வந்துட்டு நீங்கள் வீக்லி 1 டைம் வந்துட்டு நீங்கள் கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நம்ம நாளைக்கு இது போல் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.